ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அஃபீஸ் ஸ்பைஸ் டைரி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு இஃப்தாருக்கு வேண்டி நான் பண்ண ரெசிபீஸ் பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பொதுவாக நான் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நிறைய பண்ண மாட்டேன். என் பையன் அன்னைக்கு தான் ஊர்லேருந்து வந்திருந்தான். அவனுக்காகவும் எங்களுக்காகவும் பண்ணதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அஃபீஸ் ஸ்பைஸ் டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி நான் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் பட்டர்ஸ்காட்ச் புட்டிங் பண்ணுறேன். இதுக்காக ஒரு பேனில் ஒரு 1/2 கப் சுகர் போட்டிருக்கேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கரைக்கணும். இது மெல்ட் ஆகுது வரைக்கும் இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதை சிம்மில் வச்சு நம்ம பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணோன்னா கரிஞ்சு போயிடும். இதனால் கசக்கும். இது ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இப்போ கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் நம்ம கொஞ்சம் நட்ஸ் சேர்க்குறோம். பாதாமும் கேஷ்யூவும் சேர்த்து இதை கிளறி ஒரு போர்டில் நான் ஊற்றுறேன். இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் பட்டர் சேர்க்கணும். அதையும் சேர்த்து மெல்ட் ஆனதும் நம்ம இதை ஒரு போர்டில் ஊற்றி ஆறுனதும் அதை க்ரஷ் பண்ணி எடுத்துடணும். அடுத்தது ஒரு பேனில் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதோட நான் பொடி பண்ண சைனா கிராஸ் ஒரு 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். பொடி பண்ணி வச்சுருக்கனால இதை ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். இப்போ மெல்ட் ஆகியாச்சு. இதில் நான் ஒரு 4 ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் ஒரு 1/2 லிட்டர் காய்ச்சின பால் சேர்க்குறேன். காய்ச்சின பால் இல்லைன்னா பச்சை பாலும் சேர்க்கலாம். நான் காய்ச்சி வச்சுருந்தேன். அந்த பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இதோட ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் மேட் சேர்க்குறேன். இது ஹோம்மேட் மில்க் மேட். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அடுத்தது நம்ம ஒரு பவுலில் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பட்டர்ஸ்காட்ச் போட்டிருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ண இந்த மிக்ஸை ஊற்றி ஆற வச்சு எடுக்கலாம். இது ஆறட்டும். ஆறி இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்தோம்னா இப்படி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கஞ்சி ரெடி பண்ணேன். ஆல்ரெடி கஞ்சி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இது சுக்கு கஞ்சி கொஞ்சம் தான் ரெடி பண்ணேன். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய், சுக்கு, ஜீரகம் சேர்த்து அரைச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது கொதித்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் இதுக்கு கஞ்சிக்கு தொட்டுக்க கிழங்கு பண்ணுறேன். இதுக்கு ஒரு 1/2 kg மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சு குக்கரில் போட்டிருக்கேன். இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ கிழங்கு வெந்தாச்சு. இப்போ இதை இது தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். இதோட 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4-5 வத்தல் மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதில் நம்ம வெந்த கிழங்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இப்போ கிழங்கு ரெடி ஆகிடுச்சு.
அடுத்தது உளுந்த வடை பண்ணேன். இப்போ எண்ணெயில் வடையை போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம திருப்பி விட்டு வெந்ததும் எடுத்துடலாம். இப்போ வடையெல்லாம் வெந்தாச்சு. உளுந்த வடை ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட் சிக்கன் பாக்கெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். அதே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். அடுத்தது நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த ஃப்ரோசன் பரோட்டாவை இப்போ வந்து சுட்டு எடுக்கிறேன். இப்போ தவாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை போட்டு சுட்டு எடுக்கணும். ஃப்ரோசன் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி சேனலில் போட்டிருந்தேன். இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருந்தேன். சுட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்தால் லேயராக பரோட்டா வந்துடும். அடுத்தது பட்டர் சிக்கன் ரெடி பண்ண போகிறேன். இந்த பேஸ்ட் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த வீடியோ கூட போட்டிருக்கேன். இதுக்கு சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த சிக்கனை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்குறேன். பட்டர் மெல்ட் ஆனதும் இதில் வந்து ஹோல் கரம் மசாலா சேர்க்குறேன். இது வெடித்ததும் இந்த 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ண இந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம இதோடைய வந்து கேப்சிகமும் சேர்க்கலாம். நான் கேப்சிகம் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் கேப்சிகம் சேர்த்துக்கிடுங்க. இப்போ வந்து இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் வந்து நம்ம தேவைக்கு உப்பு சேர்த்துடலாம். இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்க்கலாம். கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வேக விடணும். இதில் வந்து நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். இது வீட்டிலேயே ரெடி பண்ண ஃப்ரெஷ் க்ரீம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் ஆனதும் கசூரி மேத்தி சேர்த்து இறக்குறேன். பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சிக்கன் பாக்கெட், இட்லி ரெடி பண்ணியிருக்கேன். உளுந்த வடை ரெடி பண்ணியிருக்கேன். ரோஸ் மில்க், இன்ஸ்டன்ட் சாம்பார் வச்சுருக்கேன். சட்னி வச்சுருக்கேன். பட்டர் சிக்கன், கஞ்சி, பரோட்டா, கிழங்கு. இவ்வளோதான் நான் இன்றைக்கி வந்து பண்ணது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.